காஸ்மோ ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் பாலாஜி ரவில்லா இருக்காரு. ஒயிட் சுகர் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுது அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். ஹலோ டாக்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஒயிட் சுகர் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஒயிட் சுகர்ல இருக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்கள் அப்படின்னா என்ன இருக்கு? ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒயிட் சுகர் அப்படின்றத அவாய்ட் பண்ணவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. டீ, காஃபி, ஸ்வீட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கிறோம். ஸோ இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் நமக்கு ஏற்படும்? சரி, இந்த கேள்விக்கு பதில் வேணும்னா முதல்ல அது இயற்கையா? ஸோ முதல்ல இயற்கை என்ன? அதாவது உங்கள் பேங்க்ரியாஸ் கணையம் சுகர்ஸ் ஹேண்டில் பண்ணணும். இன்சுலின் கொடுத்து சுகர்ன்றது இந்த நீங்கள் சொல்கிற குளுக்கோஸ் சுகர் மட்டும் இல்லை, இதில் இருக்கிறது சுக்ரோஸ், மால்டோஸ், ஃப்ரக்டோஸ், கேலக்டோஸ் அப்படின்னு ஈவன் கசப்பாக இருக்கும் சில சுகர்ஸ் எல்லாம். ஃபைனலாக அதெல்லாம் ஒரு குரூப் ஆஃப் ஒரு ஃபுட் விஷயங்கள், ஒரு சப்டைப் ஆஃப் ஃபுட். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ட்ரேஸ் ஆஃப் குளுக்கோஸ் இருக்குது. பட் என்னெல்லாம் இப்போ வெள்ளம் எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற சுகர்ஸ் வேறு, இதில் இருக்கிறது வேறு. பட் இப்போ நீங்கள் ஒயிட் சுகர் ரிஃபைன்டு சுகர் இல்லையா, என்ன ஆகுதுன்னா பேங்க்ரியாஸ்க்கு சுகர் திடீர்னு ஒரு லம்பு போச்சுன்னு வச்சுக்கிங்க, இட் கெட் ஷாக்ட். ஏன்னா திடீர்னு இன்சுலின் கொடுக்கணும், அது பம்ப் பண்ணணும். அதுக்கு ஒரு சென்சார் இருக்குது, பிளட் சென்சார்ஸ் பேங்க்ரியாஸில் இருக்குது. திடீர்னு இன்சுலின் ஒரு பெரிய போலஸ்ன்னு சொல்லுவோம் அது பேர். திடீர்னு ஒரு 20 யூனிட் ஒன்றா கொடுக்கணும். ஏன்னா இல்லைனா சுகர் ஸ்பைக் ஆகும் பிளட்டுக்குள்ளே. நான் சொல்கிறது நான் டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக் ஆகிட்ட அப்புறம் இன்சுலின் சரியாக வராதனால உங்கள் சுகர்ஸ் கிராஃப் பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் சுகர், இது டைம் ஆகிட்டே இருக்குது எக்ஸ் ஆக்சிஸில். ஒய் ஆக்சிஸில் உங்களுடைய சுகர் லெவல்னால், நீங்கள் சுகர் இல்லாமல் மற்ற ஃபுட்டு சாப்பிடும்போது இப்படி ஏறும் சுகர். அழகாக நம்ம இண்டிகோ இறக்குற மாதிரி இறக்கும் போய் இந்த சிறியரி கோட்டாவில் போதும் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் சுகர் சாப்பிட்டீங்கன்னா டைம் ஆக என்ன ஆகும், அந்த 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நேராக சுகர் எப்படி ஸ்பைக் ஆகும் ஒய் ஆக்சிஸில். இப்போ இதுக்கேற்ற மாதிரி பேங்க்ரியாஸ் இன்சுலின் கொடுக்கணும். ஸோ இது மாதிரி அடிக்கடி பேங்க்ரியாஸை ஷாக் பண்ணிங்கன்னா பேங்க்ரியாஸ் ஒரு ஏஜுக்குள்ளே எக்ஸாஸ்ட் ஆகிடுறான். அவனால் முடியல. ஸோ 100 யூனிட் வர வேண்டிய இடத்துல 80 யூனிட் வருது, 60 யூனிட் வர வேண்டிய இடத்துல 40 யூனிட் வருது. ஸோ அந்த வராதனால சுகர்ஸ் பிளட்லேயே மிதந்துருக்கு. இதுதான் டயபெட்டிஸ். ஸோ இட் இஸ் நாட் நேச்சுரலுங்க. ரிஃபைன்டு சுகர், த வே இட் ஸ்பைக்ஸ் யுவர் சுகர்ஸ், இட் இஸ் நாட் நேச்சுரல். அது ஒரு காரணத்தினால தான் நாங்கள் ரிஃபைன்ட் சுகரை வேண்டாம், அப்படியே எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணுறீங்களோட ரொம்ப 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 லிமிட்டாக யூஸ் பண்ணிக்கணும். இட் இஸ் நாட் அ நேச்சுரல் ஃபுட் அப்படின்ட்டு சொல்லிட்டுருக்கோம். ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முடியாத கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம டே ஸ்டார்ட் பண்ணுறதே காஃபி டீயில் தான். ஸோ கண்டிப்பாக நம்ம ஒயிட் சுகர்லாம் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காஃபி டீ குடிக்கிறதுனால பெரிய தாக்கம் இருக்குமா சார் நமக்கு? சரி, காஃபி டீ பெருசே பெருசாக ஒன்றும் பண்ணாதுங்க. உங்களுக்கு இப்போது நிறைய பேருக்கு எங்கள் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜியில் உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கு நடுவில் ஒரு குழாய், ஒரு கேட், ஒரு வேல்வ் இருக்குது. இதில் டீயில் தியோப்ரோமின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, காஃபியில் கேஃபீன் ரொம்ப ஃபேமஸ். இது எல்லாமே ரிலாக்ஸன்ட் இல்லையா, மைண்ட் ரிலாக்ஸ்டு, பாடி ரிலாக்ஸ்டுன்னா கேட்டு ரிலாக்ஸ் ஆகிடுது. உங்களுக்கு ஆல்ரெடி ரிஃப்ளெக்ஸ் ஆகிட்டு இருக்கும். இது இன்னும் ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா காஃபி டீயில் இன்னும் எரியும். இந்த இடத்துல வயிற்றில் இருக்கிற சில விஷயங்கள்லாம் நெஞ்சுக்கு வந்துடும், வரக்கூடாது. ஆசிடு, பைல்லாம் இல்லை ஃபுட்டே கூட வரும். ஸோ இந்த காரணத்தினால காஃபி டீ அந்த மாதிரி கும்பல் நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த கும்பல் இப்போது வேணான்றோம். அப்புறம் அதர்வைஸ் காஃபி டீ ஒரு 2 வாட்டி சாப்பிட்றீங்க, லிமிட்டாக சாப்பிட்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதே நீங்கள் 6 கப்பு 7 கப்புலாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வயிற்றில் புண்ணாயிடும். இப்போ இதில் சுகர் பற்றி பேசுகிறோம். சரி, சுகர்ன்றது சார் மேடம், இட் இஸ் இது ஒரு செல்ஃப் டாட் ஒரு ட்ரெயிட்டுன்னு நினைப்பேன் நான். இப்போது நீங்கள் குழந்தை பருவத்தில் சுகர் எல்லாத்துலேயும் அவைலபிளாக இருக்கிறதுனால, அது மிட்டாயில் சுகர் இருக்குது, இவங்க அதில் இருக்கிறதுனால ஒரு வசீகரப்படுத்துகிற ஒரு பொருளாகிடுது. இப்போ நான் காஃபி நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், மற்ற ஊர்லலாம், அமெரிக்கா இங்கெல்லாம் பார்த்துருக்கேன், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம். அவன் காஃபி டேஸ்ட்டுக்காக குடிக்கிறான். அதை சுகர் இருக்கும், ரொம்ப மைல்டாக வச்சுருப்பான். ஸோ சுகர்ன்றது, அதுவும் ரிஃபைன்டு சுகர் உங்களுக்கு நேச்சுரல் கிடையாது. பிகாஸ் இட் ஸ்பைக்ஸ் யுவர் சுகர்ஸ். ஒரு சடனாக ஒரு ஹை வரும், சடனாக ஒரு டவுன்ஃபால் வரும். அதில் ஹெட்டேக்கே வரும் சில பேருக்கு. Some people, not everybody. And சில பேருக்கு அது ஒரு லோ சுகர் சிச்சுவேஷனில் சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அவங்க ஆல்ரெடி டிசீஸ் இருக்குது, இதை விட இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு அந்த லோ சுகர் சிச்சுவேஷனில்.
ஏன்னா திருப்பி இது அப்படியே டொப்புன்னு கீழே போடும். இட் ஜஸ்ட் டேக் யூ அப் ஆன் அ ட்ரிப் அவுட் அண்ட் தென் ட்ரிப் டவுன். ஸோ ஒயிட் சுகர் இஸ் அ டேஞ்சரஸ் திங். இட் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் காஸ் ஆஃப் டயபெட்டிஸ், எக்ஸாஸ்டிங் யுவர் பேங்க்ரியாஸ். அண்ட் இட் கேன் ஆல்சோ, அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, உனக்கு தெரியாமலே கேலரிஸை லோட் பண்ணி விட்ரும் உனக்குள்ளே. இப்போ நீங்கள் இவ்வளோ ரைஸ் சாப்பிட்டா இவ்வளோ கேலரிஸ் வருதுன்னா, நீ அந்த ஒரு இவ்வளோ பெரிய அது லோடட் வித் சுகர்ஸ் சாப்பிடுவீங்கள்ல, இந்த சின்னர்னு சொல்லுவீங்களே. இப்போ நிறைய டிஷ்ஷு பேரே சின்ஃபுல் சாக்லேட்டு, சின்ஃபுல் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி சின்ஃபுல் கேலரிஸ் இருக்கும். நீ அதை ஒன்று சாப்பிட்டா ஒரு வாரம் 1 hour எரிக்க முடியாது. எதுக்கு சாப்பிட்றோம் எப்படி? ஸோ தட் இஸ் த ப்ராப்ளம். ஓகே. இப்போ சுகர், நம்ம ஒயிட் சுகர் எடுத்துக்கிறதுனால சுகர் ஸ்பைக் ஆகும் இமீடியட்டாக அப்படின்னு சொன்னீங்க. இது இல்லாமல் வேற இன்னும் என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த ஒயிட் சுகர் எடுத்துக்கிறதுனால நம்ம ஃபியூச்சரில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு? சரி, இப்போ இந்த எக்ஸஸ் சுகர் இருக்கு இல்லையா, என்ன ஆகுது இதெல்லாம்? பாடி யூஸ் பண்ணிக்கும், மீது என்ன பண்ணுது, அதை அப்படியே ஃபேட்டாக மாற்றிக்கும். இப்போ லைப்போஜெனசிஸ்ன்னு ஒரு ப்ராசஸில் அப்படியே ஃபேட்டாக மாற்றிக்கும், ஸ்டோர் பண்ணிக்கும். அதனால அந்த எக்ஸஸ் கேலரிஸ்ன்னு பேசிட்டு இருக்கோம். எங்கே ஸ்டோர் ஆகுது? ஃபஸ்ட்டு உங்கள் குடலை சுற்றி நிறைய ஸ்டோர் ஆகுதுங்க. தொப்பை வர்றதுக்கு மெயின் காரணமே குடலை சுற்றி இந்த எக்ஸஸ் எனர்ஜி, எக்ஸஸ் கேலரிஸ் ஆர் கெட்டிங் ஸ்டோர்டு. அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸஸ் அப்புறம் எங்கே போகும்? வயசாக இட் வில் கோ டு த மெயின் பிளட் வெசல்ஸ். இது உங்கள் இருதயத்துக்கு போகிற பிளட் வெசல், மூளைக்கு, கழுத்துலேருந்து மூளைக்கு போகிற இந்த கழுத்தான பிளட் வெசல்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் நாங்கள் 50-60 50% 80% இந்த 2 முக்கியமான பிளட் வெசலுக்கு பிரெயினுக்கு போகிறதுக்கு பிளாக் ஆகிடுது. அப்புறம் எனக்கு மறந்து போகுது, எனக்கு கை நடுங்குது, கால் நடுங்குதுன்னா என்ன ஆச்சரியம் இதில்? யுவர் பிரெயின் இஸ் நாட் கெட்டிங் அடிக்வேட் பிளட் சப்ளை. ஸோ மங்களாரதுலேருந்து தடுமாற்றத்துலேருந்து கேட்டால் வயசாகிடுச்சுன்றாங்க. இல்லைங்க, இந்த பிளட் சப்ளை இஸ் கெட்டிங் பிளாக்ட். இல்லை உங்கள் கிட்னிக்கு போகிற பிளட் சப்ளை பிளாக் ஆகி, கிட்னிக்கு போகிற பிளட் சப்ளை கொஞ்சம் குறைஞ்சா கூட பிபி ஷூட் ஆகிடும். ஏன்னா பாடி சென்சார் அது கிட்னி. ஸோ பல்வேறு உறுப்புகள், முக்கியமான உறுப்புகள் நான் சொன்னேன். ஸோ சுகர் இஸ் அன் எக்ஸஸ்ங்க. நீங்கள் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த ஒயிட் சுகரை ஒரு வாரத்தில் 2-3 வாட்டி கொஞ்சம் எக்ஸஸாக யூஸ் பண்ணாலே யுவர் என்டையர் வீக்ஸ் பிளான், எனர்ஜி பிளானே மிஸ் ஆகிடும். பிகாஸ் யூ டோன்ட் நோ ஹவு மச் இஸ் கோயிங் இன். உங்களால் அதை மெஷரே பண்ண முடியாது. அதனால் ரொம்ப மாடரேட்டாக எப்பயாவது ஒரு வாட்டி கொஞ்சம் போட்டுட்டு அது நம்ம ஒரு சாப்பிட்டீங்கன்னா தட்ஸ் ஓகே. ஓகே. இப்போ நம்ம நிறைய டயட்ஸ் பற்றியெல்லாம் பேசுகிறாங்கல்ல, கீட்டோ, பேலியோ, இந்த மாதிரி டயட்ஸ் பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ சுகருக்கான ஒரு டயட் நம்ம எடுக்கிறோம், நோ சுகர், ஒரு 1 வீக்கோ ஒரு 1 மந்த்தோ நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். அப்படிங்கும்போது நம்ம என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் நம்ம பாடியில் பார்க்க முடியும்? சரி, இந்த சுகரை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதெல்லாம் சொல்கிறீங்க டோட்டலாக. ஏன்னா இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ற பழக்கம்லாம் யாரும் கிடையாது, ஏன்னா மொத்தமாக சாப்பிட்றாங்க. அப்புறம் ஸோ அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா யூ வில் இமீடியட்லி சீ தட் சில பேர் ஒரு டிப்ரெஷன்லேயே இருப்பான், அதை சாப்பிட்டவன் அப்படியே ஒரு மாதிரி இருப்பான். பட் ஸ்லோலி தேல் கம் அரவுண்ட், சஸ்டெயின்ட் எனர்ஜி இருக்கும். ஃபைனலி யூ வில் பி என்ஜாயிங் அதர் திங்ஸ் விச் ஆர் மச் பெட்டர். வெள்ளத்தில் செஞ்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது, அண்ட் அது வீட்டில் ட்ரெடிஷ்னலாக செஞ்சு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு பழக்கமாயிட்டோம்னா, இப்போ இது கூட பழக்கம்தாங்க. இது வந்து ஃபாஸ்ட்டாக பழக்கமாகக்கூடிய விஷயங்கள். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஸ்லோவாக பழக்கமாகும். பட் உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் ஐ கேன் கேரண்டி யூ இட் டசன்ட் கோ டவுன் எனிவேர் பிலோ திஸ் சுகரி சப்ஸ்டன்சஸ். அவ்வளோ நல்லாயிருக்கும். சுகரை குறைச்சிட்டிங்கன்னா நீங்கள் இம்மீடியட்டாக ஒரு 2-3 வீக்ஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பாடி வெயிட் லாஸ் ஆகுங்க. பிகாஸ் நீங்கள் டெய்லி இவ்வளோ எரிக்கிறீங்க, டெய்லி இவ்வளோ உட்கொள்கிறீங்க. சுகர் கட் பண்ணுறதுனால ஆல்மோஸ்ட் 20-30% ஆஃப் கேலரி இன்டேக் கட் ஆகிடும். ஏன்னா அவ்வளோ சுகர் அவ்வளோ கேலரிஸ் கொடுக்குதுங்க. இது ஒரு ஆட்டம் பாம்ப் ஆஃப் கேலரிஸ் வச்சுங்க. அது இல்லாதனால இமீடியட்டாக சில பேர் அதை வந்து என்னங்க டல்லாக இருக்கீங்கன்னுவாங்க. ஆக்சுவலி நீங்கள் வெயிட் குறைஞ்சிட்டு இருப்பீங்க. உங்கள் சீக்ஸு, உங்களுடைய தொப்பை கூட ஆக்சுவலாக கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப தெரியாது, பட் டெஃபினெட்லி ஃபஸ்ட்டு உங்கள் சீக்ஸு, உங்கள் ஆர்ம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அந்த ஃப்ளாபினஸ் எல்லாம் கொஞ்சம் குறையும். அண்ட் ப்ளோட்டிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் குறையும். சில ப்ளோட்டடாக இருப்பாங்க, சில பேர் பார்த்தா முகமே ப்ளோட்டடாக தெரியும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு குறையும். நல்ல டிஃபினிஷன் வரும். உங்கள் ஜா லைன் கொஞ்சம் லைட்டாக டிஃபைன் ஆகும் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு. இது வந்து 1 வீக்லேயே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சு. 1 to 3 weeks வச்சுங்க. 3 weeks 21 daysங்க. 1 week is too short a time. But there are people of varying categories. 3 weeks average time, you will see a clear difference. If you like to look, அதுக்காகவே நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிடுவீங்க. ப்ளோட்டிங்னஸ் எல்லாம் உங்களை ஹெவினஸாக இருந்தால் உங்களால் நடக்க முடியாது, ஒரு மாதிரி ஒரு மூச்சு கூட சரி, அதெல்லாம் வந்து சார்ட் அவுட் ஆகிடும்.
அண்ட் இதே ஒரு 3 months எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா 6 பேக்கே வந்துடுங்க. ஓகே. ஸோ சுகர் கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ தூரம் ஹெல்த் பெனிஃபிட்ஸு. ஸோ இப்போ நம்ம ஆல்டர்னேட்டிவாக சுகர் எடுக்கிறோம். இப்போது பனவெல்லம், கல்கண்டு இந்த மாதிரியான நிறைய ஆப்ஷனல் தேன் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபுட்ஸ் எடுக்கிறதும் வந்து ஈக்குவல் தானா, இல்லை இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் சார்? ஸோ நீங்கள் சொன்னது ஹனி கூட நல்லா ஹெல்த்தி நேச்சுரல் ஹனி ஒரு 2 டீஸ்பூன். நிறைய பேர் அதிலேயே டீயில் போட்டு சாப்பிட்றாங்க, அதே காஃபி போட்டு சாப்பிட்றாங்க, அதே வந்து ஜூஸில் போட்டு சாப்பிட்றாங்க. அண்ட் அதுக்கு ஒரு டேஸ்ட் டெவலப் பண்ணிக்கிறாங்க. ஹனி இஸ் எக்ஸலண்ட் ப்ராடக்ட்டுங்க. இட் இஸ் அ கிரேட் எனர்ஜி கிவிங் ப்ராடக்ட். இட்ஸ் அ நேச்சுரல் ப்ராடக்ட். டைஜஷன் வந்து ஸோ ஈஸி. அண்ட் அது வந்து சுகரை நான் ஸ்பைக் பண்ணாது எப்படி, அதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நேச்சுரல் ப்ராடக்ட் அது. ஹனி அண்ட் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் இன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் thousands of years. ஸோ அவர் பாடி நோஸ், இட் ரெக்கக்னைசஸ் ஹனி, அழகாக எடுத்துக்கும், அழகாக அதை சுகரை வச்சுக்கும், மெதுவாக ஸ்பைக் பண்ணி இறக்கும், கரெக்டாக செல்ஸ்குள்ளே கொண்டு போயிடும். ஸோ ஹனி இஸ் கிரேட். இப்போ சுக்ரலோஸ் அண்ட் ஒரு பிளான் ப்ராடக்ட் கூட வருது. ஸோ சுகர் சப்ஸ்டியூஷன் சொல்கிறோம். ஸ்டீவியா கரெக்ட். பிளான் ப்ராடக்ட் அது, சுகர் சப்ஸ்டியூட்னு போடுறோம், யூஸ் பண்ணுறாங்க. டெஃபினெட்லி இந்த மாதிரி சுகர் ஸ்பைக் ஆகிறதில்ல, அதுக்கும் மைல்ட் ஸ்பைக் வருது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் டேஸ்ட்டில். பட் பீப்புள் ஆர் ஸ்டீவியா இஸ் வெரி குட் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு டேஸ்ட் பார்க்குறாங்க. ப்ராடக்ட் வைஸ் 50% ஆஃப் வாட் த ஹை சுகர் சப்ஸ்டியூட்ஸ் ஆர் டூயிங், ஸ்டீவியா இஸ் பெட்டர். அண்ட் ப்ரௌன் சுகர், வெள்ளத்துலேருந்து வர சுகர், விச் இஸ் ஆல்சோ குட். சி பட் ஓவராலாக ஸ்வீட் ரொம்ப பிடிச்சவங்க, ஸ்வீட் டூத்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இஃப் யூ ஈவன் கன்சியூம் ஃப்ரூட்ஸ் மோர் தென் வாட் இஸ் சப்போஸ் டு பி, அதுக்கே ஒரு வெயிட் குறையாது, உங்களுக்கு வெயிட் குறையாது, இல் கீப் இன்க்ரீசிங். பட் டயட் இருக்கிறவங்க மோர் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தானே சார் எடுத்துக்க சொல்லி சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு ஃப்ரூட், இஃப் இட்ஸ் அ பிக் ஃப்ரூட் லைக் பொமிக்ரனாட், அது ஃபுல்லாகவும் சாப்பிட முடியாது. நீங்கள் ஹாஃப் சாப்பிட்லாம், குவார்ட்டர் சாப்பிட்லாம், பிகாஸ் யூர் ஈட்டிங் அதர் திங்ஸ். ஸோ நீங்கள் ஃப்ரூட்ஸை கூட யூ ஹாவ் டு ஹோல்ட் இட் கரெக்ட்லி. இப்போ இந்த ஸ்டீவியா கூட, அது கூட ஸ்டீவியா தானே அப்போ நல்லா சாப்பிட்லாமே அப்படி நினைக்கக்கூடாது. அங்கேயும் மாடரேஷன். பிகாஸ் ஃபைனலி உங்கள் எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் பெர் டே ரொம்ப ட்ராப் ஆகிடுச்சு ஃபார் ஆல் ஹியூமன் பீங்ஸ். The need of you to walk, need of you to go out and get something, the need for you to push yourself every day because your household will not work அப்படின்ற கன் டு த ஹெட் இல்லை இப்போல்லாம். அதனால் நீங்கள் உங்கள் ஃபிசிக்கல் எக்ஸ்பெண்டிச்சரை நீங்கள் லிட்ரலாக வாட்சை போட்டு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒன்றும் பெருசாக இருக்காது. பட் எனர்ஜி இன்டேக் வந்து பை வேரிங் மீன்ஸ் வந்து உள்ளே போயிடுது. ஈவன் த குவான்டிட்டி ஆஃப் ஃபுட் யூ ஆர் டேக்கிங், த குவான்டிட்டி ஆஃப் பெவரேஜஸ் யூ ஆர் டேக்கிங், அண்ட் தெரியாமல் மைண்ட்லெஸ்லி சம் பீப்புள் ஆர் வாட்சிங் டிவி அண்ட் டூயிங் சம்திங், தே டோன்ட் ஈவன் ரிமெம்பர் வாட் தே ஆர் டேக்கிங். ஸோ அது தப்பு தானே சார்? இப்போது பொதுவாகவே வந்து சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம்? அதாங்க மைண்ட்ஃபுல்னஸ் அண்ட் மைண்ட்லெஸ்னஸ், அதுதான் காரணம். இப்போ நீங்கள் மைண்ட்ஃபுல்லாக இருந்து பேசுகிறீங்கன்னா ஆப்வியஸ்லாக அந்த கான்வர்சேஷனில் ஒரு பியூட்டி இருக்குது இல்லையா. நீ எங்கேயோ ஏதோ நினச்சிக்கிட்டு ஏதோ பேசுகிறேன்னா ஆப்வியஸாக அது அதர் பர்சனுக்கு தெரிஞ்சிடும். மைண்ட்ஃபுல்னஸ் என்ன, யூ ஆர் ப்ரெசென்ட் இன் த மூமெண்ட். அவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்கிறோம், நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம், வி ஆர் ஹேவிங் அ கிரேட் கான்வர்சேஷன். அதே மாதிரி ஃபுட்டு வந்து ஷுட் பி அ கான்வர்சேஷன். நீ அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற, பசியில் இருக்க ஃபஸ்ட்டு நீ இல்லையா, பசியில் இருந்தால் பேசுவியா? உண்மையாக உனக்கு பசிக்குதுன்னா, ஃபுட் நல்ல ஃபுட்டு முன்னாடி வந்துச்சுன்னா வில் யூ டாக்? பேச மாட்டேன். அப்போ எதர் யூ நாட் டூ ஹங்க்ரி, that's the first point, because you're talking, or you're eating food so fast because your time is something, அதாவது உங்கள் ஃபுட்டு கொடுக்குற மரியாதை வந்து ரொம்ப கம்மியாக போ. If you like your partner, obviously you'll spend time with them and take some effort. அந்த மாதிரி food as a partner, so you have to take time, கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரசித்து மெதுவாக சாப்பிட்லாங்க. ரொம்ப பிடிச்ச உணவை கூட அப்படியே வேகத்தை சாப்பிட்ற, நல்லா என்ஜாய் பண்ணி அப்படியே அது லெட் இட் சிங்க் இன் டு யுவர் மவுத். அதாவதுங்க 25 times மஞ்ச் பண்ண சொல்கிறாங்க, 25 வாட்டி கடி போடணும், மெதுவாக கடி போடுங்க. இயற்கையாக ஒரு குழந்தைய நீ டிஸ்டர்ப் பண்ணால் விட்டால் அது மெதுவாக தான் சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது உன் உடம்பு கிளியராக இது போதும், இது வேண்டான்னு சொல்லிடும். ஸோ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் திங். அதாவது உடம்புக்கும் சுகர் மெதுவாக ஏறும், ரொம்ப பிடிக்கும் பேங்க்ரியாஸ்க்கு. உனக்கும் எப்போ போகுதுன்னு தெரியுது கிளியராக. ஃபுட் இஸ் சப்போஸ் டு பி மாடரேட்டட், பியூட்டிஃபுல்லி டேக்கன். மஞ்ச், அதாவது நல்ல கடி போட்டு 25 வாட்டி சாப்பிட்டீங்கன்னா இதுக்கே நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்க. திஸ் அ பியூட்டிஃபுல் வெயிட் லாஸ் டிப்புங்க. ஓகே. ஸோ இன்றைக்கி ஒயிட் சுகர் பற்றி எங்களுக்கு கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கணும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. தேங்க்யூ.